ஊட்டியின் பனிக்காலையில் நான் முதலாக ரோசியை பார்த்தேன். சிறிய பூக்கடையில் ரோஜாக்களை அழகாக கட்டிக்கொண்டிருந்தாள். அவளின் மென்மையான புன்னகையும் காற்றில் அசைந்த நீண்ட கூந்தலும் மலர்களை விட அழகாக தோன்றின. ஒரு பூக்கொத்து வேண்டுமா என்று கேட்டாள். பூக்கொத்து வேண்டாம், இந்த புன்னகையை தினமும் பார்க்க ஒரு காரணம் வேண்டும் என்றேன். அவள் சிரித்தாள். அந்த சிரிப்பே என் மனதில் பதிந்தது. அதன் பிறகு ஒவ்வொரு நாளும் அவள் கடைக்கு சென்றேன். காலையில் தேநீர், மதியம் மலர் தோட்டங்கள், மாலையில் ஊட்டி ஏரிக்கரை. நாட்கள் வேகமாக நகர்ந்தன. ஒரு மலை மாலையில் கடையை மூடிய பிறகு இருவரும் ஒரே குடையின் கீழ் நடந்தோம். நீ வந்த பிறகுதான் என் வாழ்க்கை நிறமாறியிருக்கிறது என்றாள் ரோசி. நான் மெதுவாக அவளது கையை பற்றினேன். நீ சிரிக்கும்போது இந்த ஊட்டியே இன்னும் அழகாகிறது. அவள் வெட்கத்துடன் என் தோளில் சாய்ந்தாள். அந்த அமைதியான மாலை இருவரின் இதயங்களிலும் காதல் முழுமையாக மலர்ந்தது. சில நாட்களுக்கு பிறகு விடியற் காலையில் டொட்டபெட்டா மலை உச்சியில் நாங்கள் நின்றிருந்தோம். பனிமூட்டம் மெதுவாக விலக சூரிய ஒளி ரோசியின் முகத்தில் விழுந்தது. இவ்வளவு அழகா என்ன பார்த்ததே இல்லை என்று நான் சொன்னேன். அவள் சிரித்தாள். பூக்களை பற்றி எல்லாரும் பேசுவாங்க, ஆனா என்ன பற்றி இப்படி யாரும் சொல்லல. நான் அவளது கைகளை மெதுவாக பிடித்தேன். நீ என் வாழ்க்கையில் வந்த பிறகுதான் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வசந்தமாக மாறிவிட்டது. ரோசி உணர்ச்சியுடன் என்னை பார்த்தாள். அந்த மகிழ்ச்சியான தருணத்தில் அவள் என் நெற்றியில் ஒரு மென்மையான அன்பு முத்தம் பதித்தாள். எப்போதும் என் பக்கத்திலே இருப்பியா என்று மெதுவாக கேட்டாள். இந்த ஊட்டி இருக்கும் வரை, அதற்கு பிறகும் என் மனம் உன்னோடுதான் இருக்கும் என்றேன். அவள் ஒரு சிவப்பு ரோஜாவை என் கையில் வைத்து சிரித்தாள். இந்த மலர் வாடலாம், ஆனால் நம்ம அன்பு ஒருபோதும் வாடக்கூடாது. பனியில் கைகளை கோர்த்தபடி அவர்கள் நடந்தார்கள். ஊட்டி அவர்களின் காதலுக்கு சாட்சியாக அமைதியாக நின்றது. மறுநாள் அதிகாலையில் ரோசி என்னை தனது பூத்தோட்டத்திற்கு அழைத்துச் சென்றாள். பனித்துளிகள் படர்ந்த ரோஜாக்களை மெதுவாக தொட்டு, ஒவ்வொரு பூவையும் அன்பாக கவனிச்சால்தான் இப்படி மலரும் என்றாள். நான் சிரித்தேன். அப்படித்தான் நம்ம உறவும். அவள் அமைதியாக என்னை பார்த்தாள். அந்த பார்வையில் 1000 வார்த்தைகள் இருந்தன. மதிய நேரத்தில் இருவரும் சேர்ந்து புதிய பூங்கொத்துகளை தயாரித்தோம். வேலை முடிந்ததும் ரோசி ஒரு சிறிய ரோஜாவை என் சட்டை பையில் வைத்தாள். இது உனக்காக. ஏன்? என்ன நினைவுபடுத்த. அந்த சிறிய செயல் என் இதயத்தை நிறைத்தது. மாலை சூரியன் மலைக்கு பின்னால் மறையும் போது இருவரும் ஏரிக்கரையில் அமைதியாக நடந்தோம். குளிர் காற்றில் அவள் என் தோளருகே நின்றாள். என் கனவுகளோடு நீயும் நடந்து கொண்டே இருக்கணும் என்றாள். அது ஒரு வாக்குறுதி என்றேன். சில வாரங்களில் ரோசியின் பூக்கடை ஊட்டியில் பிரபலமானது. கடையின் ஒவ்வொரு மூலையிலும் அவளது உழைப்பும் எங்கள் கனவுகளும் இருந்தன. ஒரு மாலை கடையை மூடிய பிறகு ரோசி வானத்தை பார்த்தாள். இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் சாட்சி. நீ வந்த பிறகுதான் நான் வாழ்க்கையை ரசிக்க ஆரம்பித்தேன். நான் அவளது கையை மெதுவாக பற்றி கொண்டேன். நீ சிரிக்கிற வரைக்கும் உன் கனவுகள் தனியா இருக்காது. ரோசியின் கண்கள் மகிழ்ச்சியால் ஜொலித்தன. அடுத்த வசந்தத்தில் நம்ம புதிய மலர் நிலையம் திறக்கணும். அதற்கான முதல் மலரை நீதான் வெட்டணும் என்றேன். அவள் புன்னகையுடன்
தலையசைத்தாள். ஒரு வாரம் கடந்திருந்தது. ஊட்டியின் அந்த சிறிய பூக்கடை இப்போது நகரம் முழுவதும் அறியப்பட்ட மலர் நிலையமாக வளர்ந்திருந்தது. கடையின் வாசலில் பெரிய எழுத்துக்களில் எழுதப்பட்டிருந்தது, ரோசி ஃப்ளவர்ஸ், வேர் எவ்ரி ஃப்ளவர் டெல்ஸ் எ லவ் ஸ்டோரி. அந்த காலையில் ரோசி புதிய ரோஜாக்களை அலங்கரித்து கொண்டிருந்தாள். நான் அமைதியாக அவள் அருகில் நின்றேன். இன்னும் என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா என்று சிரித்தாள். முதல் நாள் பார்த்த அதே அழகுதான் இன்னும் தெரிகிறது என்றேன். அவள் வெட்கத்துடன் சிரித்தாள். மாலையில் இருவரும் முதலில் சந்தித்த அதே ஏரிக்கரைக்கு சென்றோம். பனிமூட்டம் மெதுவாக மலைகளை தழுவியது. குளிர்ந்த காற்று மலர்களின் மனத்தை எங்களிடம் கொண்டு வந்தது. ரோசி என் கையை பற்றி கொண்டு மெதுவாகச் சொன்னாள், நான் பூக்களை நேசித்தேன். ஆனால் உன்னை சந்தித்த பிறகுதான் வாழ்க்கையையும் நேசிக்க கற்றுக்கொண்டேன். நான் புன்னகையுடன் அவளை நோக்கினேன். நான் ஊட்டிக்கு வந்தது ஒரு பயணம். ஆனால் உன்னை சந்தித்த பிறகு அது என் வாழ்க்கையின் புதிய தொடக்கமாக மாறிவிட்டது. அவள் என் தோளில் மெதுவாக சாய்ந்தாள். இருவரும் சில நொடிகள் எந்த வார்த்தையும் பேசவில்லை. அந்த அமைதியே அவர்களின் அன்பின் மொழியாக இருந்தது. தூரத்தில் சூரியன் மலைகளுக்கு பின்னால் மறைய வானம் இளஞ்சிவப்பு நிறத்தில் ஜொலித்தது. இனி ஒவ்வொரு காலையிலும் இந்த பூக்கடையை சேர்ந்து திறப்போம். ஒவ்வொரு மாலையும் இப்படி சேர்ந்து சூரிய அஸ்தமனத்தை பார்ப்போம் என்றாள் ரோசி. அதுதான் என் வாழ்நாள் கனவு என்றேன். இருவரும் கைகளை இணைத்தபடி மெதுவாக நடந்தனர். பனியில் பதிந்த 2 ஜோடி காலடி சுவடுகள் இனி அவர்கள் ஒருபோதும் தனித்தனியாக நடக்கப் போவதில்லை என்பதற்கு சாட்சியாக இருந்தன. அந்த நாள் முதல் ரோசியின் பூக்கள் காதலின் மனத்தை பரப்பின. அவர்களின் வாழ்க்கை ஒவ்வொரு மலரும் புதிதாக மலர்வது போல ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியுடன் மலர்ந்தது. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.